டெல்லியிலேருந்து காலையில் கரெக்டாக 11:47 கோயம்புத்தூரில் சூலூர் அப்படின்ற இடத்துல இருந்து MI-17V5 ஹெலிகாப்டர் வந்திருக்குது. இதில் பிபின் ராவத் அவங்களோட ஒய்ஃப் உள்பட 14 பேர் ட்ராவல் பண்ணியிருக்கிறாங்க. எதுக்காக இந்த ட்ராவல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெல்லிங்டன் ஆர்மி ட்ரைனிங் சென்டரில் நடக்கிற ஒரு ஃபங்க்ஷனுக்காக தான் போயிட்டு இருந்திருக்கிறாங்க. யார் இந்த பிபின் ராவத் அப்படின்னா, முப்படைக்கு ஒரு ஹெட் இருப்பாங்க. அதாவது ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் இவங்க எல்லாத்துக்குமே ஹெட்டாக இருந்தவர் தான் இந்த பிபின் ராவத். Hard work will get you where you wish to go, and remember there is a God who keeps account of all your doings and activities. Some of us also believe in luck, but remember, luck favors those who work hard and have faith in God. Therefore, make the best of the 24 hours in the day that you have. Time will not stretch, nor will wasted time ever come back to you, because the clock will continue to tick. No matter how hard you try to regain on lost time, you have this life to live. Live it up, enjoy, work hard, and be prepared to get success in all your future endeavors. Jai Hind and Dhanyavad. ஹெலிகாப்டர் டிராவல் ஆகி கரெக்டாக 37வது நிமிஷத்தில் இந்த ஆக்சிடென்ட் ஆகியிருக்கு. பிபின் ராவத் டிராவல் பண்ண ஹெலிகாப்டர் போக இன்னும் 2 ஹெலிகாப்டர்ஸாக மொத்தம் 3 ஹெலிகாப்டர்ஸ் போயிருக்குது. ஆனால் பிபின் ராவத் போன ஹெலிகாப்டர் அதிகமான பனிமூட்டத்தினால மரத்தில் மோதி கீழே விழும்போதே தீப்பிடிச்சி ஆக்சிடென்ட் ஆகிருக்குன்னு சொல்கிறாங்க. அவங்களோட லேண்ட்மார்க்கை 5 மினிட்ஸ்லேயே ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி காட்டேரி வனப்பகுதியில் இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்குது. இப்படி தான் நடந்திருக்கு அப்படின்றது இன்னும் சரியாக தெரியல. இந்த ஹெலிகாப்டரில் ட்ராவல் பண்ண 13 பேருமே இறந்துட்டாங்க. ஒருத்தர் மட்டும் சீரியஸான கண்டிஷனில் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்கு. யார் அந்த ஒருத்தர் அப்படின்னா கேப்டன் வருண் சிங். Navy is an amazing service, as every ship is a sovereign entity of a nation. The challenges are galore, and as naval officers we have to be up to it. எமர்ஜென்சி டைமில் போர் விமானத்தில் கரெக்டாக ஆப்ரேட் பண்ணி ஆக்சிடெண்ட் ஆகாமல் தடுத்ததுக்காக இந்த வருஷம் சுதந்திர தின விழா அன்னைக்கு ஷௌரியா சக்ரா அப்படின்ற அவார்டு வாங்கியிருக்கிறாங்க. நாட்டுக்காக உயிரை விட்ட வீரர்களுக்கும் அவங்களோட குடும்பத்துக்கும் ஆழ்ந்த இரங்கலோட இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். Dream big, work hard for it, and be dedicated and devoted to whatever you dream big.